வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு காரோட டிஜிட்டல் டேஷ் கேம் பற்றி பார்க்க போகிறோம். இது ஷாமியோட 70 மை சீரீஸை சேர்ந்தது. இது வந்து 70 மை டேஷ் கேம் M300 அப்படிங்கிற மாடல் நம்பர். ஓப்பன் பண்ணிடலாம். யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. மேனுவல் அடுத்தால இது பார்த்திங்கன்னா இதுதான் வந்து உங்களோட காரோட விண்ட்ஸ்க்ரீனில் போய் ஸ்டிக் ஆகும். ரைட், இப்போ கேமராவை வெளியே எடுத்துடலாம். சார்ஜிங் கேபிள் இதில் பார்த்திங்கன்னா கோப்ரோ மற்றும் ஆக்ஷன் கேம்ஸ்குள்ள நார்மல் ஸ்க்ரூவின் த்ரெட் கனெக்டர் கொடுத்துருக்காங்க. இது இருக்கும்போது இப்படி நீங்கள் கேமராவை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் அதை ஆங்கிள் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தேவையான ஆங்கிளை வச்சுக்கிட்டு டைட் பண்ணிக்கலாம். இதோட ஒரு எண்டில் பார்த்திங்கன்னா உங்களோட மைக்ரோ SD கார்டு இதில் போட்டுக்கலாம். இதில் ஒரு மைக்ரோ USB ரீடர் இருக்குது. இதுதான் இந்த இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலான்னா, ஒன்று கம்ப்யூட்டரில் ரீட் பண்ணவும் செஞ்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா இதை சார்ஜ் பண்ணுறதுக்கும் இது யூஸ் ஆகுது. அண்ட் ஒரு சின்ன பட்டன் இதில் கொடுத்துருக்காங்க, ரீசெட் பட்டன். இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு பட்டன் இருக்குது. இந்த பட்டன் ஆன் பண்ணுறதுக்கு ஆஃப் பண்ணுறதுக்கு அதுமாதிரி ஒரு சிகரெட் லைட்டரும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதில் கனெக்ட் பண்ணிக்கிட்டு இதில் ஸ்ட்ரைட்டாக சார்ஜ் பண்ணிக்கலாம். ப்ளூ கலர் லைட்டும் வரும். அது எப்போன்னா நீங்கள் வந்து சிஸ்டம் ரன் ஆகிட்டு இருக்கும்போதும் அண்ட் ஒய்ஃபை எனேபிள் ஆகிருந்ததுன்னா ப்ளூ கலர் வரும். ஒய்ஃபை டிசேபிள் ஆகியிருந்து எல்லா ஆப்ரேஷன்ஸும் நார்மலாக ரன் ஆகிட்டு இருந்ததுன்னா இதில் க்ரீன் கலர் லைட் வரும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் ப்ளூ லைட் எரியுது, கன்ஃபார்ம் பண்ண சொல்லுது. நான் ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணி அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ப்ளூ லைட் வந்துருச்சு. அப்படின்னா ஒய்ஃபை ஹாட்ஸ்பாட் சக்ஸஸ்ஃபுல்லாக கனெக்ட் ஆகிருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ நான் ஒரு பர்டிகுலர் வீடியோவை சும்மா சாம்பிளுக்கு ப்ளே பண்ணுறேன். ஃபுல் ஸ்க்ரீன் போட்ட உடனே உங்களுக்கு இது வந்துடும். இது ஸ்ட்ரைட்டாக அந்த மெமரியில் இருந்து இந்த கேமராவோட வைஃபை மூலமாக ஒர்க் ஆகுது. டேட் கீழே காட்டும், எத்தனை மணிக்குங்கிறதையும் காட்டும். இது எல்லாமே இதில் ரெக்கார்டாக இருக்குது. அண்ட் இதில் பார்த்திங்கன்னா என்னென்ன ரெக்கார்ட்ஸ் இருக்குது அண்ட் அதோட டேட் என்ன அப்படிங்கிறதையும் இந்த இதில் டீட்டெயில்ஸ் காட்டும். இப்போ நீங்கள் ஒரு பர்டிகுலர் வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணலாம், டவுன்லோட்னு. அந்த டவுன்லோட் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த வீடியோ சேவ் ஆயிரும். இதோட ஃபுல் ரெசல்யூஷன் வீடியோவை நான் என்ன பண்ணுறேன்னா இப்போ அதை எடுத்து போட்டு காட்டுறேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா இந்த வீடியோவை அப்படியே என் ஃபோனுக்கு டவுன்லோட் பண்ணுறேன். அதை என் கம்ப்யூட்டரில் சேவ் பண்ணிவிட்டு யூடியூப்பில் இந்த வீடியோவை ஸ்டிச் பண்ணி எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கலாம். இன்றைக்கி ஆக்சிடெண்ட் கிளைம்ஸும் இன்சூரன்ஸ் ஃப்ராட்ஸும் நடக்கக்கூடிய இன்றைக்குள்ள அன்ஃபார்ச்சுனேட் காலகட்டத்தில் இந்த டேஷ் கேம் ஒன்று உங்களுக்கு தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேவை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அண்ட் எஸ்பெஷலி உங்கள் வண்டி ஸ்டார்ட் ஆகும்போது ஆன் ஆகிறதும் ஆஃப் பண்ணும்போது தானாக ஆஃப் ஆகிக்கிறதும் உள்ளே இருக்க மெமரி கார்டை தானாக எரேஸ் பண்ணி லூப் பண்ணிக்கிறதுக்கும் உள்ள ஃபங்க்ஷன் உள்ள இந்த கேமரா ஒர்த் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது என்னோட கருத்து. மகிழ்ந்திருங்கள். மீண்டும் இணைவோம்.